வணக்கம். நான் டாக்டர் எஸ் ஜெயராமன், நுரையீரல் மற்றும் தூக்க நல சிறப்பு மருத்துவர். மதிப்புக்குரிய திரு டாக்டர் மோத்தி நாராயண் அவர்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நன்றி. தூக்கம் மிக முக்கியமான ஒன்று. தூக்க நலம் மிக மிக முக்கியமானது. வாழ்க்கையில் நமக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும்னா உணவு, உடற்பயிற்சி, உறக்கம். ஸ்லீப் இஸ் a vital important function, metabolic function. தூங்கும்போது ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா கொரட்டை வரும். அது சாதாரண கொரட்டையும் இருக்குது, வியாதியுடைய சுவாச அடைப்புன்னு சொல்லுவாங்க, ஸ்லீப் ஆப்னியா. அதோட கொரட்டையும் நமக்கு கவனிச்சு பார்க்கணும். கொரட்டைங்கிறது நம்ம சாதாரண மக்கள் எடுத்துக்கூடாது. கொரட்டை என்பது தினந்தோறும் யாருக்கெல்லாம் வருகின்றதோ, யாருக்கெல்லாம் பகலில் சோர்வாக அசதியாக உள்ளார்களோ அவர்களுக்கு தூக்கத்தில் சுவாச அடைப்பு உள்ளதா என்று பார்க்க வேண்டும். இந்த கொரட்டை அப்படிங்கிறது தினந்தோறும் வந்தால் அது சுவாச அடைப்பின் வியாதியாக இருக்கலாம். இந்த கொரட்டை வியாதிக்கு நமக்கு தூக்க பரீட்சை என்று உள்ளது. அந்த தூக்க பரீட்சை செய்யும் பட்சத்திலே அவர்களுக்கு எந்த மாதிரி கொரட்டை உள்ளது, இது வியாதியின் அந்த தூக்கத்தில் சுவாச அடைப்போடு சம்பந்தப்பட்டதா அல்லது இது சாதாரண கொரட்டை என்று நாம் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த கொரட்டை உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு முக்கியமாக 80% உடல் பருமனாக இருப்பாங்க, வெயிட் அதிகமாக இருப்பாங்க. அவங்களுக்கு சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக் இதெல்லாம் வந்திருக்கும். இல்லைன்னா வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம் இந்த சுவாச அடைப்பு வியாதினால. ஆகவே யாருக்கெல்லாம் தூங்கும்போது கொரட்டை ஏற்படுகின்றதோ, யாருக்கெல்லாம் உடல் பருமனாக இருக்கின்றார்களோ, இந்த சர்க்கரை அளவு கட்டுப்படாமல் உள்ளதோ, இரத்த அழுத்தம் கட்டுப்படாமல் உள்ளதோ, அவர்களுக்கெல்லாம் இந்த ஸ்லீப் ஆப்னியா என்று சொல்லப்படுகின்ற தூக்கத்தில் சுவாச அடைப்பு உள்ளதா என்று பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதற்கு நுரையீரல் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று அவர்களுக்கு வேண்டிய சிகிச்சையை நாம் மேற்கொள்ள வேண்டும். அப்படி சிகிச்சை மேற்கொள்ளாவிட்டால் எண்ணற்ற வியாதிகள், உடல் நலம் மற்றும் மனநலம் பாதிப்பு ஏற்படும். இதனால் புற்றுநோய் வரக்கூடிய ஆபத்து, கேன்சர் கூட வரக்கூடிய ஆபத்துகள் அதிகம். திடீர் மரணம் தூக்கத்தில் மிக மிக முக்கியமான ஒரு அபாயகரமான ஒரு சைடு எஃபெக்ட், பக்க விளைவு. இந்த வியாதியை நாம் கட்டுப்படுத்தவில்லை என்றால், இந்த வியாதிக்கு தீர்வுகள் என்று பார்க்கும் பட்சத்தில் உடல் அதிகமாக தான் எடை குறைய வேண்டும். சிபாப் என்னும் கருவி உள்ளது. அதன் மூலமாக பெரியவர்களுக்கு அடல்ட் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா அவர்களுக்கு நம்ம சிகிச்சை எடுக்க வேண்டும். ஒரு சில அறுவை சிகிச்சைகள் உள்ளது. பல் மாட்டி என்று சொல்லப்படுகின்ற சிகிச்சை உள்ளது. எண்டோக்ரைன், அதாவது பேரியாட்ரிக் மெடிசின், உடல் எடை குறைப்பு மருந்துகள், இன்ஜெக்ஷன்ஸ் வடிவில் நிறைய வந்திருக்கு, மாத்திரை வடிவுகள் இருக்கின்றது. அறுவை சிகிச்சையும் உள்ளது உடல் பருமன் குறைவதற்கு. ஆகவே கொரட்டை என்பது அசாதாரணமாக இருக்கக்கூடாது. அது ஒரு ரொம்ப நமக்கு அசாதாரணம், இது ரொம்ப சாதாரணம் தான், ஒன்றும் இல்லை அப்படி எடுக்காம மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று வேண்டிய சிகிச்சை மேற்கொண்டு இந்த கொரட்டை சுவாச அடைப்பா அப்படின்னு பார்க்க வேண்டும். நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக், மூளையில் ஒரு ரத்த குழாய் அடைப்பு, ஸ்ட்ரோக், பக்கவாதம். அது மாதிரி சுவாச அடைப்பு, ஸ்லீப் ஆப்னியா மிக முக்கியமான பரவலான வியாதி. அதை மக்கள் அலட்சியப்படுத்தாமல் பரிசோதனை செய்து கொண்டு அந்த வியாதிக்கான வைத்தியம் செய்து கொண்டால் நல்ல முறையில் வாழ்வை கொண்டு செல்லலாம். நன்றி, வணக்கம்.